வா பேபி, அப்பா அதை இப்படி வச்சிடுறேன். ரெக்கார்டில் இருக்கும். சொல்லுப்பா. எடுத்துச்சு பாருமா. சந்தியா அப்பா பாரு, சந்தியா அப்பா பாரு. வாங்க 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 வாங்க. போதும்ப்பா, அப்புறம் எடுப்பா. பசியில் உட்காந்துக்கிறாங்கப்பா. நேற்று விளக்கேற்றுங்க வாங்க. வாடா பேபி, விளக்கேற்று. தேங்காய்லாம் புடியும் பிடிச்சிட்டு நீங்கள் தேங்காய் உடைங்க. கணபதியே கணபதி விளக்கெலாம் ஏற்றி போய் தான் தேங்காய் உடைங்க போங்க. கற்பூரம் ஏற்றிட்டு தான் தேங்காய் உடைக்கணும். கற்பூரத்தை காட்டிட்டு பிள்ளையாரப்பா நோடு இல்லாமல் நாங்கள் இருக்கணும், நான் குழந்தை நல்லா இருக்கணும் கணிச்சல்லாம் கொஞ்சம் பிள்ளையார் கும்பிடுமா. காளி பாப்பா பிள்ளையாரப்பா இயற்கை இலை வச்சு தான் எங்கள் அம்மா பிறந்தா. அதுக்கு தான் நான் காளி பாக்கத்துக்கு போய் தேங்க்ஸ் சொல்லிட்டு இதுமா சூற தேங்காய் சூற தேங்காய் சூற தேங்காய் வச்சுட்டு வந்து போட்டேன். தூரமா அக்கா சாமி போறமா. செல்லம்மா வாங்க, 2 பேரும் வாங்க. செல்லம் வாடா, ஏந்து வா, ஏந்து வாங்க. அம்மா குமரா பார். பிடிப்பா பாப்பு, நீ வா, நீ எப்பவும் போல் பிடிக்கிற மாதிரி பிடி பாப்பு. கிட்ட வா. நீங்கள் சைடில் அதில் கொளுத்தி ஏற்று, அதிலிருந்து ஏற்று. நீங்கள் ஏற்றுங்க, வச்சுக்கிட்டு வைங்க வைங்க. அதிலிருந்து கொளுத்தி ஏற்று. அவ்வளோ தூரம் போகாதீங்க, கை இதிலிருந்து கொளுத்தி ஏற்று. பொறுமையாக தான் ஏறும். கொஞ்சம் திறந்து விடுறேன், கருப்பு அடையும். சரியா வைக்கிறது தானே. அது ஒண்ணுவே பெருசு. தேங்காய் தேங்காய் உடைங்க. தண்ணி தெளிச்சாங்க. இல்லப்பா, கருப்பு ஆயிடுதுப்பா. பாக்குறாங்க டேப்ப. அது பரவாயில்ல, வச்சிருந்தாலும் அப்படியே வச்சிருங்க. அப்படியே தண்ணி ஊற்றிடு வச்சிருங்க, பரவாயில்ல. அப்படியே இப்படியே வச்சிருங்க. வெய்ய குடிமையோட வெய்ய. பரவாயில்ல, அப்படியே வைங்க சைட்ல. அப்படியே வைங்க. வா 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 வா. கவுடுங்க. அப்படியே கும்பிடுங்க. நீங்க வாங்க. செல்லுமா செல்லுமா
பாப்பா சீக்கிரம் வாங்க கற்பூரம் போட்டுக்கலாம்.